இன்னைக்கு எல்லாரும் திருவண்ணாமலை தீபத்துல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சாக்ஷுர் உன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदण्डिकम्. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमस्तुते. तप्त काञ्चन गौरंगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். நாம இன்னைக்கு பக்தி யோகத்தினுடைய லாஸ்ட் சாப்டர் பக்தி யோகம், அதுக்கு பேரே பக்தி யோகம் தான். ஸோ இன்னைக்கு நாம பார்க்க போறது பாத்தீங்கன்னாக்கா பக்தி யோகம். பிரம்ம மாதாஜி நாளைக்கு நாளைக்கு வருவேலா நீங்க? ஆமா ஆமா அப்ப நீங்க நாளைக்கு நாளைக்கு வாசிங்க. இன்னைக்கு விஜயகுமாரி மாதாஜிக்கு வேணா கொடுத்துறேன். ஓகே, விஜயகுமாரி மாதாஜி இருக்கலா? விஜயகுமாரி மாதாஜி, விஜயகுமாரி மாதாஜி இருக்கே மாதாஜி. இருக்கே மாதாஜி, வாசிங்க நீங்க. எஸ் மாதாஜி, எஸ் மாதாஜி. நாளைக்கு வாசிக்கிறாங்கனால எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இல்ல எனிவே 2 days அவங்களுக்கு நீங்க ரெண்டு பேருமே இல்லல்ல. எஸ் மாதாஜி, தட்ஸ் வை ஐ அம் டெல்லிங். நோ ப்ராப்ளம். எஸ் மாதாஜி, ஓகே மாதாஜி, தேங்க் யூ மாதாஜி. சோ இங்க பாத்தீங்கன்னா சூர்தாஸ். சோ இப்பதான் மாதாஜி வந்து பாட்டு பாடினாங்க, சூர்தாஸ் பாட்டு ஆக்சுவலி. ஸோ கிருஷ்ண பக்தியில பாத்தீங்கன்னாக்கா அது பிரேம பக்தியில போனவர் அவர் ஆக்சுவலி. ஸோ சூர்தாஸ். ஸோ அவருடைய பிறவிலே கண்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு கண் இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ அவருடைய ஹையஸ்ட் டியூட்டி. இந்த கதையை கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐ திங்க் ராதிகம்மா இந்த பேட்ச் சொன்னாங்களா இல்லைன்னு தெரியல. துளசிதாஸ் சூர்தாஸ். ஸோ ஹூ இஸ் த ஹையஸ்ட் லெவல் டிவோட்? ராமரை வந்து நினைச்சு பண்ண துளசிதாசா இல்ல கிருஷ்ணரை நினைச்சு பண்ண சூர்தாசா அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த டிபேட் இருக்கு. ஒரு ஐ திங்க் ஒரு ஸ்டோரி இருக்கு. ஐ டோன்ட் நோ. இன்னைக்கு ராதிகா அவங்க ஜாயின் ஆனாங்கன்னாக்கா இன்னைக்கு அந்த கதையை சொல்றேன் நான் ஆக்சுவலி. ஸோ பக்தி சேவையில வந்து யார் மிகவும் உன்னதமானவர்கள் அப்படின்ற ஒரு போட்டியே நடக்கிறது. ஸோ நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஸோ நேத்து வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து பகவானுடைய விஸ்வரூப தரிசனத்தை நாம பார்த்தோம். அதாவது விராட் ரூபத்தை நாம பார்த்தோம். உலகளாவ வடிவத்துல அனைத்து தேவர்களும், அதுக்கப்புறம் அனைத்து உயிர்வாழிகளும், அனைத்து பிரபஞ்சங்களும் பாத்தீங்கன்னாக்கா ஸோ அந்த இதுல இருந்தது எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து அர்ஜுனனுடைய அனுபவத்தையும் அவன் சொல்ற விதத்தை எல்லாமே கேட்டோம். அதாவது இதுக்கு முன்னாடி பகவான் அவருடைய யூனிவர்சல் வடிவம், அர்ஜுனனுடைய பார்வை, அதுக்கப்புறம் வந்து அவருடைய அனுபவம். முதல்ல பாத்தீங்கன்னாக்கா அவர் உணர்ச்சி வசப்பட்டு கைகூப்பி வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானை வந்து சேவிக்கின்றார். அதுக்கப்புறம் வந்து அந்த வடிவத்துல வந்து இதுவரை பார்க்க கூடாத அனைத்தையுமே வந்து அவர் பார்க்க நேர்ந்தது. இனிமே என்ன பார்க்க வேண்டுமோ, என்ன நடக்க போகிறதோ அதையும் வந்து பார்க்கின்றார். அதை பார்த்த பிறகுதான் அவருக்கு கலக்கம் வருகின்றது. சோ அனைவருமே பாத்தீங்கன்னாக்கா அந்த போர் முனையில இருக்கக்கூடிய அனைவருமே பாத்தீங்கன்னாக்கா அந்த விஸ்வரூபத்துல இருக்கக்கூடிய அந்த ஸ்வரூபத்துல இருக்கக்கூடிய அனைத்து, அதாவது பாத்தீங்கன்னா அநேக வாய்கள், பற்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா காதுகள், அதுக்கப்புறம் வந்து கையில எல்லாம் நிறைய கைகள், அந்த மாதிரி எல்லாம் பார்க்கும் பொழுது அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த உருவங்கள் இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே, இந்த போர் முனையில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அந்த பற்களுக்கிடையே பாத்தீங்கன்னாக்கா நசுக்கப்படுவதை, அக்னி ஜுவாலையில நசுக்கப்படுவதை வந்து காண்கின்றார் ஆக்சுவலி. ஸோ அதை பார்த்து அவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கலக்கம் வருகின்றது, குழப்பம் வந்து விடுகின்றது. அதுக்கப்புறம் வந்து பகவான் கிட்ட சொல்றாரு, என்னால் இதை பார்க்க முடியல. ஸோ உங்களுடைய 2 கைகளுடைய ரூபத்தை, எனக்கு திவ்யமான ரூபத்தை காட்டி அருளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறார். ஸோ பகவானும் வந்து காட்ட கேட்கின்றார். அதே மாதிரி பகவானும் வந்து அவருக்கு அந்த தரிசனத்தை வந்து கொடுக்கின்றார்.
சோ அவனுடைய கலக்கங்கள் எல்லாம் முடிவு பெறட்டும்னு சொல்லிட்டு கொடுக்கின்றார். சோ அர்ஜுனுடைய ஜபங்கள், அதுக்கப்புறம் தூய பக்தி சேவை என்பது எப்படி இருக்கும், அனன்ய பக்தியை பற்றி. சோ பகவான் தான் அனாதியானவர், அதாவது ஆதி புருஷர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அழிவற்றவர், அனைவரையுமே ரட்சிப்பவர். சோ கண்ட்ரோலர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஈஸ்வரா இல்லையா, கண்ட்ரோலர் என்றால் ஈஸ்வரா, படைப்பாளர், ஆதியானவர் அப்படிங்கிற எல்லாத்தையுமே நினைச்சு யார் ஒருவர் அதை புரிந்து கொண்டு பகவானுக்கு பக்தி சேவை புரிகின்றார்களோ அவர்கள் இந்த இந்த பௌதிக உலகத்திற்கு திரும்பி வருவது கிடையாது, பகவானுடைய இடத்திற்கு சேர்கிறார்கள் அப்படிங்கிறதோட நம்ம அந்த சாப்டர் நம்ம முடிச்சோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கடைசி அத்தியாயம் பக்தி யோகத்துல. சோ பக்தியை வந்து பாத்தீங்கன்னாக்கா உருவமா உருவமற்ற நிலை. சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா இம்பர்சனலிசம், பர்சனலிசம், அதை பத்தி படிக்கிறோம். நம்ம பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள், எந்தெந்த விதமான விதத்துல நம்ம வந்து பக்தி செய்ய முடியும். 9 விதமான பக்திகள் பார்த்தோம். ஆனா அந்த பக்திகளை வந்து எவ்வாறு செய்வது அப்படிங்கிறதை பத்தி நம்ம பார்க்க போகிறோம். சோ அவர் பகவானுக்கு மிகவும் பிரியமானவர்கள். சோ அவர்களுடைய குவாலிட்டிஸ் வச்சு இந்தந்த இயல்புகள் இருப்பவர்கள் எல்லாம் மிகவும் எனக்கு பிரியமானவர் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து சொல்ல ஆரம்பிப்பார். சோ அதுதான் வந்து 13வது ஸ்லோகத்துல இருந்து 20வது ஸ்லோகம் வரைக்குமே. இந்த சாப்டர் ரொம்ப சின்ன சாப்டர், 20 ஸ்லோகங்கள் தான். சோ வில் சி. எஸ், விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. அர்ஜுன உவாச்ச ஏவம் சதத யுக்தாயே பக்தாஸ்த்வாம் பரியுபாசதே ஷேப்யா ஏஷாப்யக்ஷரம் அவ்யக்தம் தேஷாம் கே யோக விதத்தமா. சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்ப அர்ஜுனன் வந்து கேட்கின்றார், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த நிதான புத்தி உடைய மனிதர், சிதாதிர் முனி. சோ எந்த இதுல வழிபடுறவங்க வந்து மிகவும் பக்குவமானவர்கள் அப்படிங்கறது வந்து கேட்கின்றார். எப்பொழுதும் உனது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபடுபவர்களா, அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா, அதாவது தியானத்திலையும் ஞானத்திலையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா எலிவேட் ஆறாங்க இல்லையா, அவங்களா, இல்லை தூய பக்தி சேவையில மட்டுமே வந்து ஈடுபடுபவர். அவங்க வந்து மனதை கட்டுப்படுத்துறது, புலனை அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை, போய் பக்தி சேவையில ஈடுபடுதல். சோ அப்படிப்பட்ட தன்மையா அப்படிங்கறது வந்து கேட்கின்றார். எஸ், விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. செகண்ட் மாதாஜி. எஸ் மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச மய்யாவேஸ்ய மனோ ஏ மாம் நித்யயுக்தா உபாசதே ஸ்ரத்தயா பரயோத் வேதாஸ் தேமே. ஹரே கிருஷ்ணா. தேமே யுக்த தமாமதகா. ஹரே கிருஷ்ணா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்பொழுதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்கின்றார். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இங்க உருவம், பர்சனல் ஃபார்ம், அதுதான் வந்து. சோ நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மாதாஜி நீங்க வாசிக்கும் பொழுது அன்மியூட் பண்ணிக்கோங்க, ஏன்னா பேக்ரவுண்ட் நாய்ஸ் எல்லாம் வர்றது. சோ தனது தனிப்பட்ட உருவின் மீது, பகவானுடைய தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி, அந்த சுரூபத்தின் மீது நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா மனதை லயித்து திவ்யமான நம்பிக்கையுடன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்திரமான நம்பிக்கையுடன், உறுதியுடன் எப்பொழுதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள், சதா சர்வ காலமும் பகவானை அந்த சேவையில வந்து ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகின்றார்கள். அதாவது இம்பர்சனல் ஃபார்மை விட வந்து பர்சனல் ஃபார்மை தான் வந்து பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா, ஏன்னா அது அச்சீவ் பண்றது வந்து ஈஸி. ஏன்னா இம்பர்சனல் ஃபார்ம் வந்து இட் இஸ் ஆல்சோ, அதுவும் உன்னதமான ஒன்று. ஆனா அதாவது நம்ம வந்து மனதை கட்டுப்படுத்தி அந்த அளவுக்கு நம்ம வந்து சக்தியோட செய்யணும் இல்லையா. சோ அந்த இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா பகவானை பற்றி தான் நம்ம நினைக்கின்றோம். ஆனா வந்து இந்த உருவத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஈஸியா மனசுல வந்து ஏத்துக்க முடியும். உருவமற்ற தன்மை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மள வந்து நம்ம அந்த நிலையை வந்து உணரணும்னா அதுக்கு வந்து ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன் வேணும். தட் இஸ் ஆல்சோ வெரி ஹைலி திங். பட் என்னன்னா அந்த உருவமற்ற நிலையில வந்து நமக்கு வந்து ஃபோக்கஸ் பண்றது ரொம்ப கடினமான ஒன்று. எஸ், 3rd and 4th ஸ்லோகம் ரெண்டும் வாசிச்சிருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏத்வ அக்ஷரம் அனிர்தேஸ்யம் அவ்யக்தம் பர்யுபாசதே சர்வத்ர கமம் அசிந்த்யம் ச
கூடஸ்தம் அசலம் த்ருவம் சன்னியம் ஏந்திரிய கிராமம் சர்வத்ர சமபுத்தயக தே பிராப்னுவந்தி மாம் ஏவ சர்வபூத இதோ ரதாகா. ஹரே கிருஷ்ணா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்போ வந்து தோன்றாத அருவத்தை பற்றி, அதாவது இம்பர்சனல் வே ஆஃப் வர்ஷிப், அதை பத்தி சொல்றாரு பகவான். சோ தோற்றம் அளிக்காததும், ஏன்னா சக்தி ரூபம். சோ சக்தி வந்து நம்மளால ரூபத்துல காண முடியாது, ஒன்லி வி கேன் ஃபீல், இல்லையா, உணரத்தான் முடியும். சோ தோற்றம் அளிக்காததும் புலன் உணர்வுக்கு அப்பாற்பட்டு இருப்பதும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த புலன்களால் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை விட தாண்டி, ஸோ புலன்ல நம்ம கண்டிப்பாக ரெகக்னைசேஷன் பண்ணிக்கிறோம், இல்லையா. ஒருத்தர் வந்து நம்மள வந்து தொடுறாங்கன்னா அந்த ஃபீலிங் நமக்கு தெரியாது, வித்தவுட் தட். ஸோ இந்த சென்சேஷன் இல்லாம அதுக்கு அப்பாற்பட்ட நிலை என்னக்கா இந்த புலன்களே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுல இருந்தே விடுதலை அடைந்த ஒரு தன்மை. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆத்மாவுக்கும் அதாவது ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்ட நிலை வரும்பொழுது, அந்த சமாதி நிலை வரும்பொழுது இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா தனித்து விடுகின்றது. அப்ப ஆத்ம ரூபத்துக்கும் அந்த பகவான் சொரூபத்துக்கும் இடையிலே இருக்கக்கூடிய சம்பந்தம் தான் நடந்து கொண்டிருக்கும். சோ எங்கும் நிறைந்திருந்தும், அதாவது எல்லா இடங்களிலுமே நீக்கமர நினைந்திருந்தும் சிந்தனைக்கு எட்டாததும், நார்மலான ஒரு மனிதனுக்கு பாத்தீங்கன்னாக்கா சாதாரண மனிதனுக்கு வந்து சிந்தனைக்கு எட்டாதவர் தான் பகவான், இல்லையா. ஞானத்துல யார் ஒருத்தர் வந்து முன்னேறி சென்று இருக்கிறார்களோ அவர்களால் மட்டுமே பகவானை வந்து உணர்ந்து கொள்ள முடியும். இந்த வழியில இந்த தியான பயிற்சிகள்ல போகும்போது பாத்தீங்கன்னாக்கா நார்மலான மனிதர்களால் அது உணர முடியாது. ஏன்னா தோன்றாத அருவத்தை வந்து நம்ம வந்து எப்படி நம்ம ரியலைஸ் பண்றது? கண்டிப்பாக அது கடினமான ஒரு காரியம். மாற்றம் இல்லாததும் நிலையானதும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்திரத்தன்மை வாய்ந்ததும் அசைவற்றதுமான, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அசைவற்றது, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து மனசுல வந்து பாத்தீங்கன்னாக்கா பிக்ஸ் பண்ணிக்கிறோம் நம்ம வந்து, இல்லையா. பூரண உண்மை, அதுதான் வந்து சன்னியமேந்திரியா கிரமம், அதாவது பூர்ண உண்மை பாத்தீங்கன்னாக்கா அப்சல்யூட் ட்ரூத் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த தோன்றாத அருவத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா மனதுல நினைச்சு, அதாவது லைட் ஃபோக்கஸ், அதாவது ஒளியினுடைய சுரூபம் அப்படின்ட்டுதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா தியானத்துல எடுத்துட்டு போவாங்க பல்வேறு புலன்களை. ஆனா இந்த நிலையை அடையணும்னாக்கா இந்த புலன், மனது, அதுக்கேற்ற நம்மளுடைய பகுத்தறிவு, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கட்டுப்படுத்தணும், இல்லையா. அதே மாதிரி இதை கட்டுப்படுத்தினாக்கா நாம் எந்த நிலைக்கு வருவோம் என்றால் அனைவரையுமே சமநோக்கோடு காணக்கூடிய அந்த மனப்பக்குவத்திற்கு நாம வருவோம், இல்லையா. ஆல்ரெடி நம்ம வந்து முன்னாடி இருக்க சாப்டர்ஸ்ல படிச்சிருக்கோம், இல்லையா. ஒரு ஞானம் கலந்த ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா கற்றறிந்த பிராமணர், அதுக்கப்புறம் வந்து நாய், அதுக்கப்புறம் வந்து எந்த விலங்கினமா இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் மனிதர்களிலே கடைநிலையோராக இருந்தாலும் சரி, அதாவது செண்டாளத்தனமாக இருப்பவர்களா இருந்தாலும் சரி, அனைவரையுமே பாத்தீங்கன்னாக்கா சமநோக்கோட காணக்கூடிய பக்குவம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அன்பு செலுத்துவதில் பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு பாரபட்சம் இன்றி. சோ இவன் கெட்டவன் அதனால அவனை வெறுக்க கூடாது, இவன் நல்லவன்றதுக்காக நம்ம அவனுக்கு விழுந்து விழுந்து சகாயம் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. நல்லவன் இடத்துலயும் ஒரே மாதிரி தான் இருக்கணும், கெட்டவன் இடத்துலயும் ஒரே மாதிரி தான் இருக்கணும். அதாவது ட்ரீட்மெண்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அனைவருமே அந்த சமமாக பாவிக்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை நாம அடையணும். சோ அப்படிப்பட்ட ஒரு இதுல வரும்பொழுதுதான் அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு, அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா இந்த லோக கல்யாணத்திற்காக எல்லா கைங்கரியங்களுமே பாத்தீங்கன்னாக்கா அது எல்லாத்தையுமே வந்து அந்த லோக கல்யாணத்துக்காகவே செய்வார்கள், இறுதியில் என்னை அடைகின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஞானிகளும் சரி யோகிகளும் சரி இந்த லோக கல்யாணத்துக்காக தான் அனைத்துமே செய்வார்கள். சோ இங்க இருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்மைகள் வரட்டும்னு தான் அவர்களுடைய தவங்களுடைய இது எல்லாமே செய்வாங்க. ஆனா உண்மையிலே வந்து அவர்கள் பக்தியில வந்து அவங்க வந்து முடிவு பெற்றால் ஒழிய அவங்களுடைய யோக பயிற்சி வந்து முழுமை அடையாது. மீண்டும் ஒரு பிறவி எடுத்து வேறு நல்ல ஒரு ஆன்மீக குலத்தில் பிறந்து அந்த இது வந்து அடையும் வரை அவர்கள் வந்து அச்சீவ் பண்ணுவாங்க. சோ அது வரைக்கும் அவங்களுடைய பிறப்பு வந்து மோட்சகதி அடையாது. எஸ், 5th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. क्लेशो अधिकदरस्तेषाम् अव्यक्तासक्तसेदसाम् अव्यक्ता कदिर्दुःखम्
தேகவத்பிர் அவாப்யதே. ஹரே கிருஷ்ணா. எஸ். ஸோ எவரது மனம், அதாவது யாருடைய மனது, அதாவது மைண்ட், பரமனின் தோன்றாத அருவத்தன்மையுடன் பற்றுதல் கொண்டுள்ளதோ. எக்ஸாம்பிள் சனத்குமாரர்கள் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, அவங்களோட பகவானை அந்த ரூபத்துல தான் நேசிச்சார்கள். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க தே ரியலைஸ்ட் அண்ட் தென், அதாவது இந்த தோன்றாத அருவத்துல நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணும் பொழுது அது சதா சர்வ காலம் அந்த நிலையிலே நம்ம நிலைத்திருக்க வேண்டிய அந்த பிராக்டிஸ் எடுத்துட்டே போகணும். அதுல இருந்து நம்ம டீவியேஷன் வரக்கூடாது ஆக்சுவலி, இல்லையா? ஏன்னா அது மீண்டும் அதை நம்ம பயிற்சி பண்ணி அந்த பழைய நிலைக்கு கொண்டு போறது என்பதும் ரொம்ப கடினமான ப்ராசஸ். ஸோ தவறி விழறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகம். அதனால்தான் மெட்டீரியலிஸ்டிக் இதுல வந்து மீண்டும் விழக்கூடிய தன்மை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. சோ பரமனின் தோன்றாத அருவத்தன்மையிடம் பற்றுதல் கொண்டுள்ளதோ யார் ஒருத்தருக்கு, அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். சோ இந்த ஸ்லோகத்துல இருந்தே நாம தெரிஞ்சுக்கணும், ரொம்ப கடினமான ப்ராசஸ் இது ஆக்சுவலி. உன்னதமான ப்ராசஸ் கூட, ஆனா வந்து கடினமான ப்ராசஸ். அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்பொழுதுமே சிரமமானதாகும். ஏன்னா சின்ன வயசுல இருக்கும்பொழுது நமக்கு பிசிக்கலி நல்ல ஆரோக்கியமா இருப்போம். அதுக்கப்புறம் வந்து ஒரு 40-50 இயர்ஸ் கூட பரவாயில்லையா இருக்கும். ஆனா அதே ஒரு 78 இயர்ஸ் ஆன பிறகு நம்மளுடைய உடல் உபாதைகள் பாத்தீங்கன்னாக்கா நம்மள வந்து அந்த நிலையில வந்து கண்டினியூ பண்ண வைக்கிறது வந்து ரொம்ப கடினமானதாக தோன்றும். அதே வந்து ஒரு நார்மலான ஒரு பக்தி செய்யறது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு இது ஆக்சுவலி. ஆனா அதை வந்து டெய்லி பண்ணிட்டு போகணும். அதுதான் அந்த பிராக்டிஸ் வந்து நம்ம டெய்லி பண்ணிட்டு போகணும். எஸ், 6 and 7 ரெண்டும் வாசிங் மாத்த. ஹரே கிருஷ்ணா. ஏது சர்வாணி கர்மாணி மயி சன்னஸ்ய மத்பராக அனன்யேனைவ யோகேன மாம் த்யாயந்த உபாசதே தேஷாம் அகம் சமுத்தர்தா மிருத்யு சம்சார சாகராத் பவாமி நசிராத் பாத்தாம் மய்யேவ சீத வேசித சேதசாம். ஹரே கிருஷ்ணா. மிருத்யு சம்சார சாகராத், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம இருக்கிறதே வந்து மிருத்யு லோகம் தான். அதுக்கப்புறம் இங்க இருக்கக்கூடிய இந்த சம்சார கடல்ல தான் நாம வந்து கடினமாக அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த கடினமான ஒரு சூழ்நிலையை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நீந்தி அக்கறையில போய் சேரணும். நம்ம வந்து பகவான் இருக்கக்கூடிய ஸ்தலத்திற்கு செல்ல வேண்டும் இல்லையா? சோ ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இங்கே துரத்தல் என்பது இந்த செயல்களின் பலன்களை துரத்தல். சோ நாம எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை வந்து செவ்வனே செய்வது, பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி, அதாவது எந்த ஒரு டீவியேஷனுமே கிடையாது. பக்தி வந்து அதாவது ஸ்திரமான புத்தியோட பகவான் மீது பக்தி வைக்கிறது. எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு, சோ பகவானுக்கு பாத்தீங்கன்னாக்கா அவருடைய கைங்கரியத்துல நாம் ஈடுபட்டு எப்பொழுதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை எண்ணில் நிலை நிறுத்தி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம மனசுல வந்து பகவானை எப்பவுமே வந்து மனசுல வச்சு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த சேவிக்கக்கூடிய தன்மை. எவரெல்லாம் என்னை வழிபடுகின்றார்களோ அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலில் இருந்து பாத்தீங்கன்னாக்கா உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கின்றேன்னு சொல்லிட்டார். அதாவது அந்த சக்கரம் இருக்கு இல்லையா, பிறப்பு இறப்பு சக்கரம். சோ அதாவது விடுதலை அடையக்கூடிய தன்மைக்கு பகவான் வந்து இமீடியட்டா அவங்கள வந்து ரட்சிக்கிறதுக்கு வந்து பகவான் வந்து இருக்கார். சோ இதுதான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இது ரொம்ப எவ்வளவு அழகான ஒரு இது பாத்தீங்கன்னாக்கா, மையா வேஷித சேதசாம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா காப்பாற்றுபவர். நம்மள வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் நம்மளை ரட்சிக்கின்றார். சோ நாம அதாவது பாத்தீங்கன்னாக்கா சதா சர்வ காலமும் அவருடைய பக்தியில நாம ஈடுபட்டு இருந்தா கண்டிப்பாக நம்மள வந்து அவர் ரட்சணை செய்கின்றார். சோ அதனால நம்ம எதையுமே எதிர்பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் ரட்சிப்பாரா இல்லையான்றதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. நமக்கு தெரிந்தது ஒன்றே ஒன்று, பக்தி செய்யறது மட்டும்தான். இப்ப பக்தியினுடைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ், அதாவது பக்தி வந்து செய்ய எந்தெந்த விதத்துல பக்தி செய்ய முடியும்ன்றத வந்து ஆல்ரெடி 9 வித நவபக்திஸ் நம்ம பார்த்துட்டோம். அந்த நவபக்திஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த நிலையில நம்ம செய்யறோம் பகவானுக்கு அந்த பக்தி என்றதுதான் நம்ம இப்போ வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பக்தி. அனன்ய பக்தி, அதுக்கப்புறம் வந்து சாதன பக்தி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்ம, அதாவது பாத்தீங்கன்னா சகாம கர்ம யோக அந்த இதுல போற பக்தி, அதுக்கப்புறம் நிஷ்காம பக்தி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஞானத்துல போயிட்டு செய்யக்கூடிய அந்த பக்தி, அதாவது தியான பயிற்சிகள்ல, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா
ஞானத்தை விருதி செஞ்சுக்கிறது. ஸோ அத வெறுமனே கூட அட்லீஸ்ட் பக்தி, சாக்கிய பக்தி. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். எஸ், 8th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மய்யேவ மன ஆதத்ஸ்வ மயி புத்திம் நிவேஷய நிவசிஷ்யசி மய்யேவ அத ஊர்த்வம் ந சம்சயகா. ஹரே கிருஷ்ணா. உனது மனதை இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனருக்கு எப்படியெல்லாம் நீ என்கிட்ட பக்தி பண்ண முடியும்னா இதை அட்லீஸ்ட் இதை செய்யணும்னா இதெல்லாம் செய், இதை செய்ய முடியலன்னா இதெல்லாம் செய். அதாவது எந்த அளவுக்கு லீஸ்ட் உன்னால வந்து பண்ண முடியுமோ அந்த லெவல் வரைக்கும், ஹையஸ்ட்ல இருந்து லோயஸ்ட் லெவல் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து சொல்றார். சோ உனது மனதை என் மீது நிறுத்தி, பகவான் மீது நாம நம்மளுடைய மனதை நிறுத்த வேண்டும். உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய நாலேஜ், அதன் மனசு, அதுக்கப்புறம் அந்த அறிவு எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானில் ஈடுபடுத்த வேண்டும். இவ்வாறு நீ எப்பொழுதும் என்னிலே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை. சோ சதாசர்வ காலமும் பாத்தீங்கன்னாக்கா பகவானில் நாம லயித்து இருக்கும் பொழுது, அதாவது அந்த அந்தரங்க உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மனசுல நாம வந்து அவர் மேல பக்தி செலுத்தும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பகவானில் நாம் வாழ்கின்றோம் அப்படிங்கறது வந்து நாம் தெரிஞ்சோம். அவர் நம்ம அதாவது ஹீ இஸ் இன்டர்னலி இன்சைட், நம்ம ஹிருதயத்துக்குள்ள உட்கார்ந்து இருக்கார், நாம அவருக்குள்ளே வாழ்கின்றோம் அப்படிங்கறத வந்து இங்க சொல்லியிருக்காரு. அதாவது கலங்கமற்ற பக்தி. அனன்ய பக்தி என்றாலே பாத்தீங்கன்னாக்கா கலங்கமற்ற பக்தின்னு பேரு. அதாவது பாத்தீங்க நீங்க பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே இந்த அதாவது ஆயர்குல சிறுவர்கள் எல்லாமே உட்கார்ந்து இருக்கக்கூடியதுதான் அவரோட இருந்தது. இந்த சிறுவர்கள் எல்லாமே எப்படின்னாக்கா பிரம்மர் என்ன பண்ணார்னாக்கா ஸ்வயம் பகவான் வந்து கிருஷ்ணராக வந்தப்போ அவர் வந்து பரமாத்மா அப்படிங்கிறது வந்து பிரம்மருக்கே தெரியாது ஆக்சுவலி. சோ அவர் வந்து என்ன நினைக்கிறாரு, இந்த பிருந்தாவனத்துல பாத்தீங்கன்னாக்கா இவ்வளவு புகழ் வந்துட்டு இருக்கே, என்ன இந்த சின்ன பையனால அப்படின்னு நினைச்சிட்டு பாத்தீங்கன்னாக்கா சோதிக்கிறார். அவர் வந்து இந்த பிள்ளைகள் எல்லாத்தையுமே அழைச்சிட்டு போயிடுறாரு ஆக்சுவலி. சோ அவருக்கு இருக்கக்கூடிய நான் கிரேட் அப்படின்றது அந்த அந்த இது வருது அவருக்கு. இஸ் த ஹையஸ்ட் ஜீவாத்மா இல்லையா? சோ கண்டிப்பாக அந்த ஜீவாத்மா இருக்கக்கூடிய ஒரு சில குணங்கள் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? சோ அவர் வந்து ஹி இஸ் த ஹையஸ்ட் அத்தாரிட்டி அப்படின்னுட்டு வந்து காட்டுறதுக்காக இந்த பிள்ளைகள் எல்லாமே அழைச்சிட்டு போயிடுறாரு. சோ நாம தான் வந்து ஆல்ரெடி காலத்தினுடைய அளவு எல்லாமே குறிச்சிருக்கோம் இல்லையா? நம்மளுடைய ஒரு வருடம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது 365 நாட்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய ஒரு நாள் கணக்கு வருது இல்லையா? சோ அப்படி பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இவர் அழைச்சிட்டு போயிடுறாரு. சோ பகவான் என்ன பண்றாரு, தன்னுடைய ரூபங்களையே வந்து பாத்தீங்கன்னாக்கா எக்ஸ்பேண்ட், விரிவாக்கமா பண்ணி அந்த பிள்ளைகளை வந்து அந்தந்த வீட்டுக்கு வந்து அனுப்பி வைக்கிறார். சோ பிள்ளைகளை பற்றி வந்து யாருமே விசாரிக்காம இருக்க அப்புறமா தான் வந்து பிரம்மருக்கே தெரியறது இவர் வந்து நம்ம ஆதி புருஷர் அப்படிங்கறது வந்து தெரிஞ்சு அந்த பிள்ளைகளை எடுத்துட்டு வந்து இட்டு போறார். சோ இதுல இருந்து நமக்கு ஒண்ணு தெரியணும் ஆக்சுவலி. சோ அவர் வந்து அதாவது அந்த அனன்ய பக்திய பத்தி இவங்க எல்லாருமே அவர் மேல பாத்தீங்கன்னாக்கா அந்த அனன்ய பக்தி, பிரேம பக்தி வச்சிருந்தாங்க. அந்த ரிலேஷன்ஷிப், யூ கேன் ஆல்வேஸ் ஸ்பீக் டு காட். நம்ம யாருக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு இருக்கிற ஒரே ஒரு துணை யாருன்னாக்கா கடவுள் தான். வேற யார் ஒவ்வொருத்தருக்குமே நாம நினைக்கலாம் நம்ம ஃபேமிலி எல்லாருமே நம்ம கூட இருக்காங்க அப்படிங்கறது எல்லாமே நம்ம நினைக்கலாம். ஆனா இந்த உறவு வந்து எல்லாமே டெம்பரவரி தான். இந்த ஆத்மாவுக்கு பாத்தீங்கன்னாக்கா சம்பந்தம் வந்து ஒன்லி வித் த லார்ட். ஸோ பகவானோட மட்டும்தான் நமக்கு சம்பந்தமே, ரிலேஷன்ஷிப். அதனால இந்த உடலை தரிக்கும் பொழுது இந்த ஜீவன்களோட நாம வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபேமிலியில நாம இருக்கோம். இந்த உடலை விட்டு போன பிறகு பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு ஃபேமிலிக்கு நாம போகின்றோம் இல்லையா? சோ இது எல்லாமே ஒரு டெம்பரரி செட்டப் தான் இங்க வந்து. அதனால ஆனா இந்த பௌதிக இயற்கையில இருக்கும் பொழுது இதனுடைய ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே நாம அவாய்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லையா? ஏன்னா நம்ம கடமைகளை நாம நிறைவேற்றணும். சோ அதையெல்லாம் நிறைவேற்றிட்டு நம்ம டிசையர்ஸ் எல்லாத்தையும், இந்த பௌதிக இயற்கைக்கு ரிலேட்டடான டிசையர்ஸ் எல்லாத்தையும் தூக்கி அந்த பக்கம் போட்டுட்டு சோ பக்தி பாதையில வந்து நம்ம மனசை வந்து லயிப்பதற்கு நாம முன்னேறி செல்லணும். சோ அது மாதிரிதான் அனன்ய பக்தி என்பது பிரேம பக்தியினுடைய ஒரு பாவம் ஆக்சுவலி. திஸ் இஸ் த ஹையஸ்ட் லெவல் ஆஃப் பக்தி, பிரேம பக்தி. பகவான் இந்த இந்த பிரேம பக்தியை வந்து ஈஸியா ஏத்துக்கவே மாட்டார். ஏன்னா அவர் வந்து தாசன் ஆயிடுவார் நமக்கு. அதனாலதான் அவர் வந்து அவ்வளவு ஈஸியா கொடுக்க மாட்டார். மோட்சம் கூட ஈஸியா கொடுத்துருவாரு, ஆனா பிரேம பக்தியை வந்து அவரு அவ்வளவு ஈஸியா கொடுக்க மாட்டார். எஸ், 9th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி.
மாதாஜி அன்மியூட் பண்ண முடியலைங்க மாதாஜி. பேசின்னு இருக்கேல. ஓ சரிங்க மாதாஜி. அத சித்தம் சமாதாதும் ந சக்னோஷி மயி ஸ்திரம் அப்யாச யோகேன ததோ மாம் இச்சாப்தும் தனஞ்சய. ஹரே கிருஷ்ணா. உனது மழலை, அதாவது பாத்தீங்கன்னா உன்னால அந்த அனன்ய பக்தி செய்ய முடியல அப்படின்னு நினைச்சேன்னா, அதாவது அந்த கலப்படமற்ற பக்தியை உன்னால செய்ய முடியலன்னாக்கா, அட்லீஸ்ட் பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. இது சாதன பக்தி. அதாவது ஸ்ரவணம், கீர்த்தனம், அதுக்கப்புறம் ஸ்மரணம். ஜபம் பண்ணலாம், பகவானையினுடைய புகழ் ஆரங்களை நம்ம பாடலாம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கேட்கலாம். ஸோ அதாவது பாத்தீங்கன்னா அவரை பற்றியான லீலைகளை பற்றி கேட்பது. ஸோ இந்த மாதிரி வந்து பக்தி யோகத்தினுடைய ஒழுக்க நெறிகளை நாம வந்து பின்பற்றுவாய். அர்ச்சனம் இது எல்லாமே வந்து அந்த நவ பக்திஸ்ல வருது இல்லையா, அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சாதன பக்திஸ்ல ஃபியூ திங்ஸ் வர்றது ஆக்சுவலி. ஸோ இப்படி அந்த ஒழுக்க நெறிகளை எல்லாம் நாம பின்பற்றும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இதன் மூலம் பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து பக்குவம் அடையறதுக்கான ஒரு மார்க்கத்திற்கு நாம் செல்கின்றோம். அதுக்காக தான் இந்த பேசிக்கலி பக்தி யோகத்தினுடைய இன்டென்ஷன் என்ன, நம்ம மனதை வந்து பக்குவம் அடையறதுக்கு தான் பக்தி வந்து உபயோகப்படுது. சோ பக்குவ நிலைக்கு வந்தாதான் நம்மளால வந்து எது உண்மை, எது அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிம்பம், எது வந்து ரியல், எது வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது இமேஜினரி அப்படிங்கறது எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இங்க இருக்கிறது எல்லாமே வந்து ரிஃப்ளெக்ஷன்ஸ் அப்படிங்கறது வந்து நாம தெரிந்து கொள்ள போகின்றோம். சோ உனது மனதை என் மீது பிறழாது நிலைநிறுத்த முடியாவிடில், அதாவது அனன்ய பக்தி உன்னால செய்ய முடியவில்லை என்றால் பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருதி செய்வாயாகன்னு சொல்லிட்டார். அட்லீஸ்ட் இனிஷியல் ஃபேஸ்ல நமக்கு ஏதோ ஒரு இலக்கு இருக்கணும், அப்பதான் நம்மளால வந்து பிராக்டிஸ் பண்ண முடியும். ஆனா அந்த பிராக்டிஸ்னுடைய ஹையஸ்ட் லெவல் நம்ம அச்சீவ் பண்ணும் பொழுது நம்ம இலக்கை பற்றி நம்ம வந்து அதை பத்தி நம்ம வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை, அதை பத்தி யோசிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா பக்தியில நாம முன்னேறி செல்லும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நாம வந்து நன்னிலையான அந்த இதுக்கு வந்து அடைகின்றோம். எஸ், 10th ஸ்லோகம் வாசி. பேசுறேங்க மாதாஜி, நீங்க பண்ணிட்டே தான் இருக்கீங்க, பேசுங்க. அபியாச அபியாச மர்த்தோசி மத் கர்ம பரமோ பவஹ மத் அர்த்தம் அபி கர்மாணி குர்வன் சித்திதம் அவாப்யசி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில், அதாவது சாதன பக்தி கூட உன்னால பண்ண முடியல, அந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி உன்னால பண்ண முடியல அப்படின்னாக்கா எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. அதாவது நிஷ்காம கர்மயோகியாக, அதாவது தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை வந்து செய்து பலன்களை பகவானுக்கு அர்ப்பணித்தல். சோ ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலையை வந்தடைவாய். சோ இத்தனை பக்திகளும் நம்ம செய்ய போறது ஒன்லி டு அட்டைன் த பர்ஃபெக்ட்னஸ், அதாவது பக்குவ நிலைக்கு வரத்துக்கு தான் இந்த பிராக்டிஸ் எல்லாமே. எஸ், இங்க பாத்தீங்கன்னாக்கா 9.27. ஸோ இதுல வந்து 9.27ல ஆல்ரெடி சொல்லியிருக்காரு, நீ எதெல்லாம் செய்யறியோ எல்லாத்தையுமே எனக்காக அர்ப்பணிக்கணும். ஸோ இது நிஷ்காம கர்ம யோகத்தினுடைய கண்டினியூவேஷன். ஸோ இதுக்கு முன்னாடி ரெஃபரன்ஸ் பத்தி இங்க சொல்லியிருக்காங்க. யத் கரோஷி யத் அஷ்னாஷி யத் ஜூஹோஷி ததாஷி யத் தத் தபஸ்யஷி கௌந்தேய தத் குருஷ்வ மத் அர்ப்பணம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நீ எதையெல்லாம் செய்கின்றாயோ, அதாவது நீ எந்த செயல்களை எல்லாம் செய்கின்றாயோ, நீ எதையெல்லாம் உண்கின்றாயோ, அதுக்கப்புறம் நீ எதையெல்லாம் படைக்கின்றாயோ, அதாவது இந்த பிரபஞ்சத்துல நீ என்னென்ன செயல்கள் செய்து, அது பாத்தீங்கன்னா கிரியேஷன். இங்க என்னென்ன கிரியேஷன்ன்றத விட நம்ம மேனுஃபேக்சரிங் தான் சொல்லணும். ஏன்னா கிரியேஷன் பகவான் ஒருத்தர் தான் பண்ணுவார், நமக்கு வந்து கிரியேஷன் கிடையாது. இருக்கிறத அந்த ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம் வச்சு நாம ஏதோ வந்து கலவை பண்ணி ஒரு அவுட்கம் எடுத்துட்டு வருவோம் நம்ம, இல்லையா? அதுக்கு மட்டும்தான் இந்த பகுத்தறிவை நாம வந்து உபயோகப்படுத்துகின்றோம். சோ நீ எந்தெந்த செயல்களை எல்லாம் படைக்கின்றாயோ, நீ எதையெல்லாம் கொடுக்கின்றாயோ, அதாவது தானங்களாக, நீ எந்த தவங்களை எல்லாம் மேற்கொள்கின்றாயோ, அதாவது அவர் எத்தனையோ தவங்கள் செய்திருக்கார், அதெல்லாமே செய்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய அஸ்திரங்களை எல்லாம் கூட பெற்றிருக்கின்றார், தெய்வீக அஸ்திரங்கள். அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்யின்னு சொல்லிட்டார். அனைத்தையுமே எனக்காக செய், அர்ப்பணிச்சு நீ வந்து செய்யணும். இதுதான் எக்ஸாம்பிள் ஆஃப் த நிஷ்காம கர்ம யோகம். எஸ், 11th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதைதத் அப்யச சக்தோ அசி கர்த்தும் மத் யோகம் ஆஸ்ரிதாக
சர்வ கர்ம பலத்யாகம் தத்குரு யதாத்மவான். ஹரே கிருஷ்ணா. இப்போ உன்னால வந்து நிஷ்காம கர்ம யோகத்திலயும் செயல்பட முடியவில்லை என்றால் அட்லீஸ்ட் சகாம கர்ம யோகத்திலேயாவது செயல்படுன்னு சொல்லிட்டார் பகவான் வந்து. அதாவது சகாம கர்ம யோகத்தில் இருப்பவர்கள் பக்தி செய்வார்கள், they will follow the வேதங்களையும் அவர்கள் பின்பற்றுவார்கள், தனக்குன்னு தன்னுடைய சம்பாதியத்துல ஒரு பகுதியை வந்து பாத்தீங்கன்னாக்கா தான தர்மங்களாகவும் கொடுப்பார்கள் அவர்கள் வந்து. சோ என்னை பற்றி இத்தகு உணர்வில் உன்னால் செயலாற்ற முடியாவிடில் பாத்தீங்கன்னாக்கா உமதின் செயலின் எல்லா விளைவுகளையுமே தியாகம் செய், ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய் அப்படின்னு சொல்லிட்டார் பகவான் வந்து. சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து பகவானுக்கு வந்து கொடுக்கணும். ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சம்பாதிக்கிறத எல்லாத்தையும் நாம ஒருத்தரே வச்சுட்டு கடைசி வரைக்கும் இருக்கணும்னு நினைக்க கூடாது. சம் போர்ஷன் ஆஃப் த அர்னிங்ஸ் ஆல்சோ வி ஹாவ் டு டூ தானா ஆக்சுவலி. ஸோ கடவுளுடைய கைங்கரியத்துல நம்ம வந்து கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். நிஷ்காம கர்ம யோகத்துக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னாக்கா அவங்க எவ்வளவு வேணுமோ அதை மட்டும் வச்சுட்டு எல்லாமே கொடுத்துருவாங்க. இவங்க அப்படி கிடையாது, ஒரு போர்ஷன் தான் கொடுப்பாங்க இவங்க வந்து. ஸோ ரிமைனிங் அட்லீஸ்ட் அவங்களுக்கு தேவைன்னு வச்சுக்குவாங்க, அந்த மாதிரி ஒரு இது. ஸோ இவ்வாறு அந்த விளைவுகளை எல்லாம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம் செய்யக்கூடிய அனைத்தையுமே வந்து அந்த ஆஸ்டாரிட்டிஸ் எல்லாமே என்னென்ன தியாகங்கள் செய்கின்றோமோ அதை அனைத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சமர்ப்பித்தல். சோ அவ்வாறு நீ செய்யும் பொழுது ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய்ய முடியும். சோ உன்னால இப்ப சகாம கர்மயோகம் செய்ய முடியாது, இப்ப தியான யோகம், அதுக்கப்புறம் ஞான யோகம். சோ அதை பத்தி தான் சொல்ல போறோம். 12th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. श्रेयो हि ज्ञानम् अव्याशात् ज्ञानात् ज्ञानं विशिष्यते ध्यानात् कर्मफल त्यागात् त्यागात् शान्तिर् अनन्तरम्. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்பயிற்சியினை இப்ப வந்து சகாம கர்மயோகம் பண்ண முடியாது, நிஷ்காம கர்மயோகம் பண்ண முடியாது, சாதன பக்தி பண்ண முடியாது, அனன்ன பக்தியும் பண்ண முடியாது. இதெல்லாம் செஞ்சாதான் உனக்கு வந்து பாத்தீங்கன்னா பக்குவமான நிலைக்கு நீ உன்னால முன்னேற முடியும். ஸோ அதெல்லாம் பண்ண முடியாதுன்னா இப்ப அட்லீஸ்ட் ஞானம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா படிக்கிறது, ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா வேதங்களை கற்றல், ஸோ அதுலயாவது நீ உன்னுடைய இதுல வந்து எலிவேட் ஆகுன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அதுவும் முடியலையா தியானம், ஸோ அதை ரெண்டு தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ அப்பயிற்சியினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் ஞானத்தை விருதி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக் கொள் அப்படின்னு சொல்லிட்டாரு பகவான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா உன்னால வந்து சகாம கர்மயோகம் செய்ய முடியவில்லை என்றால் நீ வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது ஞானத்தையாவது நீ விருதி செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி, ஞானத்தை விட பாத்தீங்கன்னாக்கா தியானம் பெரியதுன்னு சொல்லிட்டார், அதாவது மெடிடேஷன். சோ மேலும் தியானத்தை விட பாத்தீங்கன்னாக்கா செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல், அதாவது நாம செய்யக்கூடிய எந்த செயலா இருந்தாலும் அதனுடைய பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. ஏனெனில் எப்பவுமே நீங்க ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணும் பொழுது ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஃபேமிலியில வந்து 2 பிள்ளைகள் இருக்கின்றார் என்றால் அதுல ஒரு பிள்ளை இன்னொரு பிள்ளைக்கு விட்டு கொடுக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அந்த விட்டு கொடுக்கறவங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தோஷம் வாங்கிக்கிறவங்களுக்கு இருக்காது ஆக்சுவலி. சோ ஒருத்தரை ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து அவங்களுக்காக செய்யக்கூடிய தியாகங்கள் பாத்தீங்கன்னாக்கா அங்கே வந்து நான் அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஹாப்பினஸும் இருக்கும், நிம்மதியும் இருக்கும். அதாவது பீஸ் அண்ட் ஹாப்பினஸ், சந்தோஷமும் நிம்மதியும் தானாக வந்து குடிக்கொள்ளும். சோ அது எவ்வாறு என்றால் மன நிறைவு, அதாவது அந்த சாட்டிஸ்பாக்சன் வரும். சோ ஒருவர் அந்த பக்குவ நிலைக்கு போனாதான் இந்த விட்டு கொடுக்கக்கூடிய அந்த இதுக்கும் தியாகமான செயல் எல்லாராலையுமே செய்ய முடியாது, கண்டிப்பாக முடியாது. ஏன்னா நாம் எல்லாருமே பொசசிவ் கேரக்டர் இல்லையா, நமக்கு வேணும் நமக்கு வேணும் இது என்னுடையது அப்படின்ற அந்த பொசசிவ்னஸோட தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா. ஒருத்தர் வந்து ஒரு இதை வந்து தியாகம் பண்ணுகின்றார் என்றால் அது ரியலி வி நீட் டு அப்ரிஷியேட் ஆக்சுவலி. சோ தன்னுடையதை வந்து இன்னொருத்தருக்கு விட்டு கொடுக்குறாங்கன்னாக்கா அதுக்கு பெரிய மனசு வேண்டும் இல்லையா. அதே மாதிரிதான் நாம செய்யக்கூடிய செயல்களுடைய பலன்கள் அனைத்தையுமே பகவானுக்கு அர்ப்பணிக்கணும்னா அவர்கள் எந்த அளவுக்கு மனப்பக்குவத்துக்கு வந்திருப்பாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இந்த இத்தனையுமே வந்து நம்ம படிச்சது நம்ம மனப்பக்குவத்தை வந்து ஏற்படுத்தி கொள்வதற்கு தான். எஸ் வாசிங்க மாதாஜி 13 and 14. அத்வேஷ்டா சர்வபூதானாं மைத்ரஹ கருண ஏவ ச நிர்மமோ நிரஹங்கார சமதுக்காசுகஸ்மி சம்துஷ்ட சததம் யோகி யதாத்மா திருட நிஷ்யதே நிஷ்யசே
மையார்பிதனோ புத்தியோர் மத்பக்த சமமே பிரியஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா குணாதிசயங்கள் இனிமே வரக்கூடிய இந்த 13வது ஸ்லோகத்திலிருந்து 20வது ஸ்லோகம் வரலையும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு உன்னத பக்தனுடைய இயல்புகளை பற்றி பகவான் சொல்லுவார். அவன் எனக்கு பிரியமானவன், நான் அவனுக்கு பிரியமானவன் அப்படிங்கறத வந்து சொல்லுவார். சோ இந்த இயல்புகள் எல்லாம் பாத்தீங்கன்னா இதுல ஏதாவது 1-2 நமக்கு இருக்கான்றத நம்ம கிராஸ் செக் பண்ணிக்கலாம் இப்போ. சோ எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாக, அடுத்தவர்களை பார்த்து நம்ம வந்து கம்பேரிஷன், ஃபர்ஸ்ட் அந்த கம்பேரிங் நேச்சரை விடணும். அது விட்டாலே பொறாமை நம்மளை விட்டு தானா போயிடும். எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, இதுதான் நான் ஆல்ரெடி சொன்னேன். நான் அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு உன்னதமான ஞானி வந்து எப்படி இருப்பார்னாக்கா எல்லாரையுமே சமநோக்கு காண்பார். சோ அந்த நிலை, தன்னை உரிமையாளராக கருதாதவனாகவும், சோ நான் தான் ஓனர் அப்படிங்கிற அந்த நினைப்பு வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா எதையுமே நாம யாருமே இங்க ஓன் பண்றது கிடையாது. எல்லாமே இந்த பிசிக்கலி எல்லாமே பகவானுக்கு தான் சொந்தம். இந்த வீடு, வாசல், ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே அசைவன அசையாதவை அனைத்துமே வந்து பகவானுக்கு தான் சொந்தம். He is the sole proprietor. நாம என்ன பண்றோம், லாஜிக்கலா நம்மளுடைய சில காலம் அது நம்ம பேர்ல இருக்கு, அதை அடுத்தவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு தான் போக முடியுமே வழி எடுத்துட்டு போக முடியாது. சோ எடுத்துட்டே போக முடியாத ஒண்ணு எப்படி நமக்குன்னு சொந்தம் அப்படிங்கறது வந்து நாம யோசிக்கணும் இல்லையா? சோ தன்னையே உரிமையாளராக கருதாதவனாகவும், அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாகவும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அகங்காரம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை வந்து பாத்தீங்கன்னாக்கா கீழுக்கே தள்ளி விட்டுடும். அந்த அகங்காரத்தை நாம என்னைக்குமே வந்து தூரமா விலகி வைக்கணும். சோ அதுக்குனாலதான் ஜபம் பண்ணும்போது கூட இந்த ஆள்காட்டி விரலை வந்து நம்ம தூரமா வைக்கிறோம். ஏன்னா இது அடுத்தவர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுவதோடு நான் என்னும் அந்த ஐடென்டிபிகேஷனோட தான் நம்ம வந்து பேசுவோம். அடுத்தவர்களை சுட்டி காட்டி நம்ம பேசக்கூடிய தன்மை வரும்பொழுது வில் ஹாவ் தட், அந்த ஹையர் அத்தாரிட்டி இருக்கிற மாதிரி தான் நம்மளுடைய பிஹேவியரே வந்து வெளிப்படுத்தும். சோ அந்த அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக, துன்பங்களில் சமநிலை உடையவனாக. சோ இன்பம் வந்தாலும் அதே காம்னஸோட இருக்கணும், துன்பம் வந்தாலும் காமாக தான் இருக்கணும். அதாவது பாத்தீங்கன்னா சைலண்ட், அந்த அதாவது பாத்தீங்கன்னா சாந்த தன்மையோடு இருக்கக்கூடிய மனசு. சோ இன்பம் வரும்போது நிறைய அகங்காரத்தோடு ஆடுறது, துன்பம் வரும்போது துவண்டு படுத்துக்கிறது. இது வந்து டியூவாலிட்டிஸ் ஆக்சுவலி. சகிப்பு தன்மையுடன் எப்போதும் திருப்தி உற்று, அதாவது பாத்தீங்கன்னாக்கா சகிச்சுக்கிறது ஆக்சுவலி. சோ டாலரன்ஸ், எப்பொழுதும் திருப்தி உற்று சுய கட்டுப்பாடு உடையவனாக, அதாவது செல்ஃப் கண்ட்ரோல், அதாவது இந்த புலன்கள் அதனுடைய செயல்கள் எல்லாத்தையுமே ஒரு கட்டுக்குள்ள வைக்கக்கூடிய அந்த மனசு, தனது மனதையும் புத்தியையும் எண்ணில் நிலைநிறுத்தி, அதாவது ஒரு பக்தனானவன் தன்னுடைய மனசையும் ஞானத்தையும் பகவான் மேலதான் நிறுத்துவான். சோ அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் உடைய அந்த சுபாவம் உடைய ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவன் மன உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ என்னுடைய அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன் சொல்லிட்டார் பகவான். சோ இதெல்லாமே இயல்புகள், ஒரு பக்தனுடைய இயல்புகளை பற்றி நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்றார் ஆக்சுவலி. எஸ் 15th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யஸ்மான்னோத்பிஜதே லோகோ லோகான்னோத்பிஜதே சயக ஹர்ஷாமர்ஷ பயோத்வேகைர் முக்தோ யக்ஷசமே பிரியகா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்மேலும் சில இயல்புகள் பத்தி சொல்றார். யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், நாம அடுத்தவர்களுக்கு எப்பொழுதுமே வந்து தொல்லை கொடுக்க கூடாது, டிஸ்டர்பன்ஸ் கொடுக்க கூடாது. இந்த உன்னதமான குணம் வந்து ஒரு பக்தனிடம் இருக்கும். யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், அதாவது பாத்தீங்கன்னா தொந்தரவே வந்தா கூட அதை தொந்தரவாக நினைக்க கூடாது, அந்த மனப்பக்குவம் நமக்கு இருக்கணும். தொந்தரவு செய்யப்படாமல் இருப்பதற்கு நமக்கு we don't have the visibility இல்ல, யார் நமக்கு வந்து தொந்தரவு செய்வாங்கன்றது நமக்கு தெரியாது. சிலதை நம்ம யூகம் பண்ணலாம், ஆனா எல்லாத்தையுமே நம்மளால வந்து திங்க் பண்ண முடியாது. சோ அப்படிப்பட்ட ஒரு இயல்பு, அதாவது நமக்கு கஷ்டமே ஒருத்தரால வந்தாலும் அவங்களால நமக்கு இந்த கஷ்டம் வந்ததேன்ட்டு நம்ம வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. because he is the root cause of all these things for me அப்படின்னு அந்த நினைப்பு மட்டும் நமக்கு வரவே கூடாது. அது மிகவும் தவறான ஒன்று ஆக்சுவலி. சோ அப்படி இருக்கும் பொழுது அந்த ஒரு மனப்பக்குவம் யாருக்கு வரும்னாக்கா இது வந்து நம்மளுடைய கர்ம பலன் அப்படின்னு எடுத்துட்டு போகும்பொழுதுதான் அந்த அந்த தொந்தரவை கூட வந்து நம்ம தொந்தரவாக நினைக்க மாட்டோம். இன்பம் துன்பம், அதாவது இரு நிலைகள் இல்லையா, பயம் மற்றும் ஏக்கம். சோ ஃபியர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பயமும் ஏக்கமும் பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தினுடைய குவாலிட்டிஸ்.
சோ அந்த பயமும் ஏக்கமும் சமநிலையுடன் எவன் ஒருவன் இருக்கின்றானோ, சோ இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கம் இது எல்லாத்தையுமே பேலன்ஸ்டா எடுத்துட்டு போகக்கூடிய ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவன் எனக்கு மிக பிரியமானவன் அப்படின்னு சொல்லியிருக்கார் பகவான். இங்க பாத்தீங்கன்னாக்கா சிவபெருமான் உட்கார்ந்து பக்தர்களோட வந்து பேசிட்டு இருக்கார். பார்வதி தாயாரும் உட்கார்ந்து இருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னாக்கா சிவபெருமான் அவங்களுடைய இது மேல தொடை மேல வந்து கால் வச்சுட்டு உட்கார்ந்து இருக்காங்க. மேல பாத்தீங்கன்னாக்கா சித்திரகேது மன்னர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பக்கம் வந்து நம்ம சிவபெருமான் சொல்லக்கூடிய அந்த கதையை வந்து கேட்டுட்டு இருக்காரு, அங்க என்ன பேசுறாருன்றது. சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா தாயார் அங்க பார்க்கும்பொழுது எல்லாருமே வந்து ஒரு ஹியூமரஸா இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல, எல்லாருமே ஒரு சந்தோஷமாகவும் நகைக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கும் பொழுது அந்த சித்திரகேது மன்னனும் வந்து பாத்தீங்கன்னாக்கா சிறு நகைத்து விடுகின்றார். சோ தாயாருக்கு என்ன சட்டுன்னு கோவம் வர்றதுனாக்கா, இவன் என்னை பார்த்துதான் நகைக்கின்றான், நான் இப்படி உட்கார்ந்து இருக்கிறதுன்னு நினைச்சிட்டு. இது பாகவதத்துல இருக்கு. சோ நம்ம இது பாகவதனுடைய ரெஃபரன்ஸ் தான் இது. நீங்க பாகவதம் படிச்சீங்கன்னாக்கா அதுல இருக்கிறத நீங்க படிக்கலாம். சோ அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா தாயாருக்கு உடனே கோவம் வந்து சபிச்சு விடுகின்றார்கள், நீ அசுரனாக கடவாயன்னு சொல்லிட்டு. அவன்தான் பாத்தீங்கன்னாக்கா அடுத்து அதுல அந்த அந்த சாபத்தையும் பாத்தீங்கன்னாக்கா மனமும் அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஏத்துக்கிறார் சித்திரகேது மன்னர். ஹி இஸ் தி ஹையஸ்ட் டிவோட்டி ஆஃப் லார்ட். சோ அந்த சாபத்தையும் சாபமாக கருதாமல் அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சாபத்தை கொள்கிறார் ஆக்சுவலி. சோ அவ்வாறு அவர் ஏற்றுக்கொள்ளும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அதாவது விருக்ஷாசுரனாக வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர் ஒரு அசுரனாக வந்து வருகின்றார். அதுக்கப்புறம் இறுதியில வந்து பாத்தீங்கன்னாக்கா வதைக்கப்பட்டு அவரும் வந்து பகவானுடைய மோட்சம், ஏன்னா பூர்வ ஜென்மத்தினுடைய புண்ணிய பலன்கள் எல்லாமே அவருக்கு பாத்தீங்கன்னாக்கா விமோக்ஷனத்தை கொடுக்கின்றது. அதனால வந்து அவர் வந்து மோட்சகதியும் அடைகின்றார். சோ அவங்களுக்கு தொந்தரவே வந்தாலும் அது தொந்தரவாக இருக்காது அப்படிங்கிறதுக்கான எக்ஸாம்பிள் அது. 16th ஸ்லோகம் வாசிமா. ஹரே கிருஷ்ணா. அனபேஷ சுசீர்தஷ உதாசீனோ கதவ்யதகா சர்வாரம்ப பரித்யாகி யோ மத் பக்தக் சமே பிரியகா. ஹரே கிருஷ்ணா. சோ யார் ஒருவர், இது இன்னும் டிஃப்ரெண்ட் குவாலிட்டிஸ் ஒருத்தருடைய அந்த பக்தர்களுடைய தூய பக்தர்களுடைய குவாலிட்டிஸ் என்னென்னன்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாகவும் நிபுணனாகவும் கவலைகளின்றி எல்லாவித வழிகளிலிருந்து விடுபட்டவனாகவும் ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாகவும் உள்ளானோ எனது அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். சோ இங்க இருக்கிறவர் பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெங்கால் பிராமின் ஆக்சுவலி. சோ இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரிட்டிஷ் அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஐ திங்க் பிரிட்டிஷ் ஆர் முகமதியர்கள் தெரியல, அந்த டைனாஸ்டில வந்து வேலை செஞ்சவர் தான் இவர் வந்து. இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு நல்ல சம்பாதனை இருந்த ஒரு ஃபேமிலி அவர் வந்து. ஆனா அனைத்தையுமே பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு இதுக்கு வந்து கொடுத்துடுறார். வீடு வாசல் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு ஊருக்கு எல்லையோர் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல குடிசை போட்டுண்டு பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு சேவை செய்கின்றார். சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தியில வந்து திளைக்கின்றார். சோ இந்த மாதிரி இது சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம் எல்லாருமே சாதாரண செயல்களை சார்ந்து வாழ்பவர்கள் தான். ஏன்னா நம்மளுடைய இந்த பௌதீக வாழ்க்கையில நம்ம இந்த வாழ்க்கையை வந்து நம்ம கழிக்கணும்னாக்கா கண்டிப்பாக சாதாரண செயல்களை நாம கண்டிப்பாக செய்கின்றோம். ஆனா இவர் வந்து அதை நம்பல. தூய்மையாகவும் நிபுணனாகவும் கவலைகளே இல்லை, எல்லாத்தையும் கொடுத்துட்டு பிறகு கூட அவருக்கு எந்த கவலையுமே கிடையாது. எல்லாவித வழிகளிலிருந்து விடுபட்டவனாகவும் அனைத்து விதமான கவலைகள் வேதனைகளிலிருந்து விடுபட்டவனாகவும், ஏன்னா அந்த பக்குவ நிலைக்கு அவர் சென்றிருக்கின்றார். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ வழிகளிலிருந்து எவ்வாறு விடுபட முடியும் அப்படின்னாக்கா அவர் வந்து ஆல்ரெடி எல்லாத்தையுமே கொடுத்துட்ட பிறகு இதுக்கு மேல என்ன இருக்கிறது அவர்கிட்ட? எதுவுமே கிடையாது. வழி என்பது என்னதுனாக்கா இவருக்கு இப்ப ஒரே இலக்கு பகவானுக்கு பக்தி சேவை செய்யறது ஒண்ணுதான் அவர் வச்சுட்டு இருக்கார். அப்படி ஒரு மனப்பக்குவத்திற்கு தள்ளப்பட்டவருக்கு மனக்கவலைகள் என்பது எதுவுமே இருக்காது ஆக்சுவலி. ஏதேனும் பலனுக்கும் அவர் முயற்சி செய்வதும் கிடையாது. சோ எனக்கு இது வேணும், இந்த பௌதிக இயற்கையில இது வேணும் அது வேணும்ன்ற அந்த முயற்சியும் அவர் செய்வதில்லை. அத்தகு பக்தன் பாத்தீங்கன்னாக்கா எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்கார். 17th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யோ ந கிருஷ்யதி ந த்வேஷ்டி ந சோசதி ந கங்காஷதி காங்ஷதி சுபாசுப பிரீத்யாகி பரித்யாகி பக்திமான் யக் சமே பிரியகா.
ஹரே கிருஷ்ணா. எஸ், இது வந்து இப்போ வந்து பிரகலாதனுடையது எக்ஸாம்பிள் ஆக்சுவலி. ஸோ அவருடைய தந்தை அவரை எப்படியெல்லாம் கொல்லணும்லாம் நினைச்சு நிறைய பண்றாரு. ஆனா எதுக்குமே அவர் வந்து பலி ஆகல. ஸோ எவன் ஒருவன் ஒரு பொழுதும் மகிழ்வதில்லையோ துன்பப்படுவதில்லையோ அப்படின்னா, துன்பத்திலும் இன்பத்திலும் ஒரு போல இருக்கக்கூடிய மனநிலையை, துன்பம் வந்தால் துவழ்வதும் கிடையாது, இன்பம் வந்தால் அகங்காரமும் கிடையாது, அந்த பேலன்ஸ்டு நேச்சர். புலம்புவது இல்லையோ, அதாவது சதா சர்வகாலம் நான் ஒருத்தர் தான் இங்க கஷ்டப்பட்டு இருக்கேன் அப்படின்னு எப்ப பாரு புலம்பின்ண்டே இருப்பாங்க பாரு. தன்னுடைய கவலைகளுக்கே எல்லையே கிடையாது. அவங்க எங்க போனாலுமே அவங்கள பத்தியான சுய புராணமாவே இருக்கும். என்னுடையது இவ்வளோ ப்ராப்ளம், அவ்வளோ ப்ராப்ளம். அடுத்தவர்களுடைய ஏதாவது கவலை இருந்தாலும் காது கொடுத்து எதுவும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அதை விட எந்துதான் பெருசு அப்படிங்கிற ஒரு இதுல இருப்பாங்க. ஆசைப்படுவதில்லையோ, அதிகமாக ஆசைப்படுவதும் கிடையாது. மேலும் எவனொருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இரண்டையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மங்களமானவை வந்து அதுக்கே நம்ம இன்ட்ரெஸ்ட் வச்சுக்க கூடாது, அமங்கலத்தை நம்ம வெறுக்கவும் கூடாது. ஏன்னா இந்த பௌதிக இயற்கையில வந்து மங்களம் மற்றும் அமங்கலம் எல்லாமே கலந்ததுதான் இந்த வாழ்க்கை இல்லையா? எப்பவுமே நமக்கு ஆஸ்பீஷியஸான ஈவெண்ட்ஸே நடக்கும்னு ஏதாவது இருக்கா? எதுவுமே கிடையாது. அதாவது பாத்தீங்கன்னா இன்ஆஸ்பீஷியஸ் திங்ஸ் கூட நம்ம நிறையவே நம்ம வந்து வாழ்க்கையில நம்ம சந்திக்கின்றோம் இல்லையா? நமக்கு வேண்டாத செயல்கள் எல்லாம் கூட நம்ம வந்து நம்ம கண் முன்னாடி நடக்கிறத நம்ம பார்க்கின்றோம். அதை கண்டு நம்ம வெறுக்கவும் கூடாது. ஏன்னா தட் இஸ் ஆல்சோ பார்ட் ஆஃப் த லைஃப் இங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த கர்மங்களை எல்லாம் நம்ம சகிச்சுண்டு எடுத்துட்டு போகணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான பக்தன் வந்து பாத்தீங்கன்னாக்க எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காரு. எஸ், 18th and 19th வாசிச்சிருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சமக்ஸ்ரௌ சமித்ரேச ததா மானயோ சுதே சீதோஷ்ண சுக துக்கேஷு சமக்சங்க விவர்ஜிதகா துல்ய நிந்தாஸ்துதிர் மௌனி சந்துஷ்டோ ஏன கேனசித் அனிகேதக்சிர மதிர் பக்திமான் மே பிரியோ நரகா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா இது வந்து டியூவாலிட்டிஸ்ல இருந்து வெளியே வரணும். பேசிக்கலி நமக்கு எல்லாருமே இருமனம் உண்டு இல்லையா? இன்பம் துன்பம், அதுக்கப்புறம் சுகம் துக்கம், அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு சீனும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா வெப்பம் குளிர்ச்சி, இந்த மாதிரியான இதெல்லாம் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னாக்கா சமமாக இருக்கக்கூடிய தன்மை பாவனை. ஸோ எந்த சூழ்நிலையும் எக்ஸ்ட்ரீம்ஸ் எல்லாம் பார்க்கும்பொழுது நம்ம அதுக்காக வந்து வருத்தப்படக்கூடாது ஆக்சுவலி. ஸோ எவனொருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் ஒரு போல பாவித்தல், அதாவது சமமாக பாவித்தல். ஸோ இன்னைக்கு நம்ம வீட்டுல நமக்கு பேசாதவங்க யாரோ ஒருத்தர் வந்துட்டாங்கன்னா அவங்க கிட்ட நாமளும் பேசாம இருக்கக்கூடாது. நம்ம வீடு தேடி வந்த பிறகு அவர்கள் அதிதி. ஸோ அவர்கள் நமக்கு கெடுதலே செஞ்சிருந்தா கூட அவங்க நம்ம வீடு வாசல்ல ஏறி வந்த பிறகு அவங்கள வந்து நம்ம வந்து அவமானப்படுத்தக்கூடாது. ஸோ அந்த உபசரிப்பு, அதிதிக்கு என்ன உபசரிப்போ அந்த உபசரிப்பு நம்ம கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஸோ நண்பனையும் எதிரியையும் சமமாக பாவித்தல். மான அவமானம், ஸோ நமக்கு ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவமானம் ஏற்பட்டு விட்டதே என்று நம்ம எப்பவுமே கலங்கவும் கூடாது. ஸோ இது நம்மளுடைய அதாவது கர்ம பலன் அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இது நடக்கணும்ன்ற ஒரு இது இருந்திருக்கு. அதை வந்து கண்டிப்பாக நாம எதை விதைத்தோமோ அதை தான் நாம இப்ப அறுவடை செய்கின்றோம். நாம எப்பயோ செய்த கர்மம் இன்னைக்கு நாம அதை வந்து எடுத்துக்கிறோம் அப்படிங்கறது வந்து நம்ம புரிந்து கொள்ளணும். அந்த நிலையை நாம உணர்ந்தோம்னா கண்டிப்பாக இந்த வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாழ்க்கையாக தான் அமையும். ஸோ மான அவமானம், அதுக்கப்புறம் இன்ப துன்பம். ஸோ இன்பம் வந்தாலும் ஒரே நிலை, துன்பம் இருந்தாலும் ஒரே நிலை, பேலன்ஸ்டு பொசிஷன். வெப்பம் குளிர், புகழ்ச்சி இகழ்ச்சி. ஒருத்தர் நம்மளை புகழ்ந்தாலும் அதுக்கு நம்ம வந்து மயங்கிடக்கூடாது, ஒருத்தர் நம்மளை இகழ்ந்தா அவங்கள வந்து நம்ம வந்து வையவும் கூடாது, அது மிகவும் தவறு. இது ரெண்டத்தையுமே ஒரு போல பாவிக்கக்கூடிய மனப்பக்குவம். இவற்றில் நடுநிலை வகித்து ஒரே அதாவது பாத்தீங்கன்னாக்கா சமமாக பாவித்து மனதளவுல பாத்தீங்கன்னாக்கா பேலன்ஸ்டு கண்டிஷன். கலங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து விடுபட்டு நமக்கு அதாவது பாத்தீங்கன்னாக்கா தீய அதாவது பேட் ரிலேஷன்ஷிப், அந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப்ல எல்லாமே நம்ம வந்து என்னைக்குமே வந்து கண்டினியூ பண்ணக்கூடாது. ஸோ அப்படிப்பட்ட ஏதாவது ரிலேஷன்ஷிப் இருந்தா அதுல இருந்து நம்ம வந்து கண்டிப்பாக தூர விலங்கணும். ஸோ மௌனமாக எதனை கொண்டும் திருப்தி உற்று. ஸோ நமக்கு இன்னைக்கு இது இருக்குன்றதுக்காக நம்ம வந்து ஓவரா சந்தோஷப்பட வேண்டியதும் இல்லை, இது இல்லைன்ட்டு நம்ம வந்து ஏங்கவும் தேவையில்லை. ஸோ என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வந்து திருப்தியாக இருக்கும் தன்மை.
தங்குமிடத்திற்காக கவலைப்படாமலும். இதுவே ஒரு மிருத்திலோகம். சோ அப்படி இருக்கும்பொழுது எல்லாமே நித்தியமற்ற தன்மை, அசாஸ்வதம் அப்படின்ட்டு நாம் படிச்சிருக்கோம். அப்படி இருக்கும்பொழுது வந்து எங்க இருக்கோம் அப்படிங்கிறத பத்தி, எங்க இருப்போம் ஃபியூச்சர்ல அப்படிங்கிற பத்தி யோசனை எல்லாம் நம்ம வச்சுக்க வேண்டாம். சோ அதெல்லாம் பகவான் பார்த்துப்பார், நம்ம கடமைகளை செய்யலாம் அப்படிங்கிற அந்த மனப்பக்குவம் நமக்கு வேண்டும். அப்படிப்பட்ட மனப்பக்குவம் உடையவர்கள் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அவன் அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து சொல்லியிருக்கார். எஸ், 20th ஸ்லோகம் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஏது தர்மாம் ருதம் இதம் யோதக்தம் பர்யுபாசதே ஸ்ரத்ததானா மத் பரமா பக்தாஸ்தே அதீவமே பிரியாகா. ஹரே கிருஷ்ணா. எஸ், பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நித்தியமான பாதை எதுன்னாக்கா பக்தி தொண்டு ஒண்ணுதான், பர்மனன்ட் பாத். என்னை பரம இலக்காக வைத்து நம்மளுடைய, அதாவது பாத்தீங்கன்னா நித்தியமான இலக்கு, பெர்மனன்ட் டார்கெட் யாருன்னா பகவான் தான். அவர் இருக்கக்கூடிய ஸ்தலம் தான் வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள், அதாவது பக்தி தொண்டுல தன்னை ஈடுபடுத்திக் கொள்பவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து சொல்லியிருக்கார். சோ இன்னைக்கு நம்ம சாப்டர்ல என்னென்ன பார்த்தோம்னாக்கா, சோ பக்திகள் எந்தெந்த விதத்துல நம்ம செய்யலாம், அதுக்கப்புறம் வந்து பகவானுக்கு பிடித்த பக்தர்களுடைய இயல்புகள் என்னென்ன, சோ எப்படி அந்த பக்தி சேவை செய்வதால், அந்த மாதிரி பக்திகள் செய்வதால் நம்ம பக்குவமான நிலைக்கு செல்கின்றோம். அந்த பக்குவமான நிலையினுடைய இயல்புகள் தான் நம்ம இன்னைக்கு பார்த்தோம். சோ ரொம்ப அருமையான சாப்டர், 20 ஸ்லோகம் தான், வெரி நைஸ் சாப்டர் இருக்கிறதுல. சோ நீங்க இதை கண்டிப்பாக படிக்கணும் எல்லாருமே. எஸ், கிருஷ்ணா பிரபு இது போட்டுருங்க போல்ஸ். ஐ திங்க் ராதிகாமா வந்திருக்காங்க. ஐ திங்க் ஷி கேன், நீங்க ஸ்டோரி சொல்லணும்னா சொல்லலாம் ராதிகாமா. அர்ஜுனன் பகவானிடம் மிகவும் பக்குவம் அடைந்தவர்களாக அருதப்படுபவர் யார் என்று கேட்டான். உங்கள் கருத்துப்படி மிகவும் பக்குவம் அடைந்தவர் யார்? அதற்கு பகவான் விடையளித்தார். தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்கள், எப்பொழுதும் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுபவர்கள், தன் சுயநலத்திற்காக கடவுள் வழிபாடு செய்பவர்கள், கடுந்தவம் செய்து கடவுளை அயராது துதிப்பவர்கள். சன்னியமேந்திரிய கிரமா என்பதின் பொருள் என்ன? அதாவது பாத்தீங்கன்னா உதவுகின்ற மக்கள் தூங்குவதற்கும் சாப்பிடுவதற்கும் அனைத்து புலன்களை அடக்கி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்திரியம் என்றாலே புலன்கள் தான். சன்னியம் ஏந்திரியா மீன்ஸ் அனைத்து அதாவது பாத்தீங்கன்னா புலன்கள் அடக்கிய. அப்புறம் வந்து பேய்களை தொடர்வது. பின்வருவனற்றில் எது உருவமான ஆத்மாவுக்கும் கடவுளுக்கும் நேரடி துண்டு செய்ய எளிதானது? எந்த பாதையில போனா? ஞான யோகம், கர்மயோகம், பக்தி யோகம், அஷ்டாங்க யோகம். அர்ச்ச விக்கிரகம் என்ற பரம புருஷனுடைய டேஷ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சேவை, அவதாரம், உணர்தல், உருவம். சோ தூய பக்தி சேவைக்கான இணைப்பை ஒருவர் எவ்வாறு உருவாக்குகின்றார், எப்படி அந்த கனெக்டிவிட்டி யோகத்தை உருவாக்குகின்றார் அப்படிங்கறது வந்து நல்ல சங்கம் மூலம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா டிவோட்டி அசோசியேஷன், அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல ஆன்மீக ஆசிரியர், அதாவது ஆச்சாரியார் ஆக்சுவலி இது, அதாவது குருவை ஏற்றுக்கொள்வது, பக்தி தொண்டாகிய இந்த அழிவற்ற பாதை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை, அதாவது தன்னை ஈடுபடுத்திக் கொள்பவர்கள், மேலே உள்ள அனைத்தும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீ கிருஷ்ண மகாராஜா அம்ரீஷின் பக்தியை கண்டு மனம் மகிழ்ந்து தன்னுடைய டேஷ் அளித்தார். சங்கை, ஆதிசேஷனை, சுதர்சன சக்கரத்தை, கருடனை. மகாராஜா அம்ரீஷின் யமுனா நதிக்கரையில் ஏகாதசி விரதம் மேற்கொண்ட போது மகரிஷி டேஷ் அவரை காண வந்தார். நாரதர், துர்வாசர், விஸ்வாமித்ரர், வேதவியாசர். ஐ திங்க் ராதிகாம்மா பில்வமங்கல தாகூர் கதை சொல்லியாச்சுல்ல? ஐ திங்க் அன்மியூட் பண்ணிருக்கேன். கிருஷ்ணா பிரபு ஒரு மெசேஜ் போடுங்க ராதிகாம்மாவுக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. பில்வமங்கல Right. தாக்கு சொல்லிட்டீங்களாம்மா நீங்க இந்த இதுக்கு? எந்த இது மேம்? பில்வமங்கல தாகூர் ஆல்ரெடி பில்வமங்கல டாக்கூர் முடிச்சிட்டேன் மேம் ரெண்டுமே. ஆனா இன்னைக்கு வந்து இவரு அமரீஷ் மகாராஜ் ஸ்டோரி தான் இருக்கு. ஆமா சொல்லுங்க. அது இப்ப ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. சோ அதனால சொல்லுங்க. நோ ப்ராப்ளம். சோ குயிக்கா சொல்லிடுறேன். சோ அமரீஷ் மகாராஜ் என்றவர் வந்து ஒரு மிகப்பெரிய ராஜா. அவர் வந்து என்னன்னா ஏகாதசி ஃபாஸ்டிங் விடாம பண்ணுவாரு. அவரோட பக்திய பார்த்து துர்வாச முனியால தாங்கவே முடியாது, எப்படியாவது அவரோட பக்தியை கவுக்கணும்னு சொல்லிட்டு அவர் பிளான் போட்டு அவர் அந்த அன்னைக்கு வந்து அந்த ஏகாதசி ஃபாஸ்டிங்ல இருப்பாரு. சோ வேணும்ட்டே இவர் வந்து கெஸ்டா வராரு. கெஸ்டா வந்துட்டு நான் வரேன் குளிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனவர் வரவே மாட்டாரு. சோ அடுத்த நாள் துவாதசி ஃபாஸ்டிங் பிரேக் பண்ணணும்னா அம்பரீஷ் மகாராஜ் வந்து துவாதசி ஃபாஸ்டிங் பிரேக் பண்றதுக்கு முடியாம, ஏன்னா இவர் வரணும் இல்லையா, கெஸ்ட் வராம அவங்க வந்து சாப்பிடக்கூடாது. சோ அவரு சிலர்கிட்ட கேட்டுட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சுட்டு தண்ணி குடிச்சா தண்ணி வந்து ஃபாஸ்டிங் பிரேக் பண்ற மாதிரியும் ஆகும். அட் த சேம் டைம் நம்ம யாராவது விருந்தினர்கள் இருந்தாலும் நம்ம தண்ணி குடுக்கலாம், அது தப்புல வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அவர் ஒரு சொட்டு தண்ணி குடிச்ச உடனே இவர் என்ன பண்ணுவாருன்னா, ஒரே பழி வாங்குற எண்ணத்துல வந்துட்டு அவர் ஒரு பெரிய நெருப்பு அசுரரை வந்து இவருக்கு மேல விட்டுருவாரு. அவர் வந்து எதுவுமே கேட்க மாட்டார், விஷ்ணுவை ஞாபகம் ஒண்டிதான் படுத்துவாரு. உடனே சுதர்ஷன் சக்கரம் வந்து அந்த அசுரனை அழிச்சிடும். அது அழிச்சது ஒண்டி இல்லாம இவர் பின்னாடியும் ஓட ஆரம்பிச்சிடும் இந்த துர்வாசி முனி. சோ துர்வாச முனி ஃபர்ஸ்ட் பிரம்மா கிட்ட போவாரு, அவர் ஒன்னும் பண்ண முடியாதுன்ட்டு. அப்புறம் சிவர் கிட்ட போவாரு, அவரும் ஒன்னும் பண்ண முடியாது. கடைசியில விஷ்ணு கிட்ட போனா கடைசியில விஷ்ணுவை என்னால ஒன்னும் பண்ண முடியாதுன்றாரு. என்னடா பண்றதுன்னு ஒண்ணுமே தெரியாம கடைசியா வந்து திரும்ப வந்து இவர்கிட்ட என்ன சொல்றாருன்னா, விஷ்ணு நீ வந்து அந்த அம்பரீஷ் மகாராஜ் கிட்டயே மன்னிப்பு கேட்கணும், அவரால் தான் இந்த சுதர்ஷன் சக்கரத்தை பின்வாங்க முடியும் அப்படின்னோடனே அவர் அம்பரீஷ் மகாராஜ் கிட்டயே வந்த உடனே அம்பரீஷ் மகாராஜ் விஷ்ணு கிட்ட கும்பிடுவாரு. அவர் மிகப்பெரிய டிவோட்டி, அவரை அழிக்க கூடாதுன்னு. அதான் ஒரு டிவோட்டியோட மிகப்பெரிய வைஷ்ணவா கோலம் என்னன்னா, அவரோட விரோதியா இருந்தாலும் அவங்க வந்து பழி வாங்குற எண்ணம் இல்லாம அவங்கள ஒரு நல்ல ஃப்ரெண்டா ஏத்துப்பாங்க. அண்ட் கிருஷ்ணர் முன்னாடி அது பெரிய சன்னியாசியா இல்ல ஆர்டினரி ஏழையா அன்ற கணக்கும் இல்லை. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய பேர் நினைப்போம் முனி கொண்டி கோவம் வருது நியாயமா, எதுவுமே நியாயம் இல்லை. அதுக்கோசரம் அவங்களும் அனுபவிக்கிறாங்கதான். அண்ட் டைமே இல்லை அன்ட்டு சொல்ற நம்மளுக்கு என்ன ஸ்டோரினா, நம்ம அம்பரீஷ் மகாராஜ் மாதிரி ராஜாக்கே டைம் இருந்துச்சு வச்சுக்கோங்க, டைமே வந்து நம்ம கையில தான் இருக்கு, அது வந்து கிருஷ்ணர் கொடுத்ததுதான். அதனால டைம் வில் எக்ஸ்பேண்ட். இதுதான் அந்த மாரல் ஆஃப் த ஸ்டோரி. இப்போ நீங்க போல்ஸ் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மேம். ஹரே கிருஷ்ணா மேம். தேங்க்யூமா. ஐ திங்க் முடிஞ்சுதா? ஓகே. ஷேர் பண்ணியாச்சு. எஸ், செகண்ட் क्वेश्चन அதுதான் ஆன்சர். ரைட். ஒன், எப்பொழுதும் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபவர்கள் தான். தட் இஸ், அதாவது உருவத்தோட நம்ம வந்து அவருக்கு கைங்கரியம் பண்றோம் இல்லையா, அந்த அர்ச்ச விக்கிரகம், அந்த உருவ வழிபாட்டுல அதுதான் வந்து ஹையஸ்ட் ஆக்சுவலி. சன்யமேந்திரியா என்பது அனைத்து புலன்களையும் அடக்கியது. தட் இஸ் ரைட் ஆன்சர். பின்வருவனற்றில் எது உருவமா ஆத்மாவுக்கு உடலுக்கு நேரடி யோகம், அதாவது பக்தி யோகம் தான். அர்ச்ச விக்கிரகம் என்பது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய உருவத்தை குறிக்கின்றது ஆக்சுவலி, ஐடல். அதுதான் லாஸ்ட் ஒன் இஸ் த ரைட் ஆன்சர் ஆக்சுவலி. தூய பக்தி சேவை இணைப்பு ஒருவர் எவ்வாறு உருவாக்குறது என்றால், மேலே உள்ள அனைத்து தான், இது மட்டுமே கிடையாது, மேலே உள்ள அனைத்தும் ஆக்சுவலி. நல்ல சங்கம் வேண்டும், ஆன்மீக குரு வேண்டும், பக்தி தொண்டில் பாத்தீங்கன்னாக்கா அழிவற்ற பாதை பின்பற்றி பாத்தீங்கன்னா மேலே உள்ள அனைத்தும் வந்து ரைட் ஆன்சர். அப்புறம் வந்து கிருஷ்ணர் அம்பரீஷ் கண்டு மகிழ் தன்னுடைய சுதர்ஷன சக்கரத்தை தான் கொடுக்குறா, விடுறாரு ஆக்சுவலி. ஹி கிவ்ஸ் தட் ஒன்லி. சங்கு இல்ல, சுதர்ஷன சக்கரம். துர்வாச முனியர் ஆக்சுவலி. எஸ். வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? நாளைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டான சாப்டர் 13வது சாப்டர், அதுதான் இருக்கிறதுலே டஃபஸ்ட் சாப்டர் பகவத்கீதையில. ஸோ நாளைக்கு எல்லாரும் தவறாம அட்டென்ட் பண்ணுங்க. அது புரிஞ்சதுன்னா உங்களுக்கு பகவத்கீதையே ஓரளவுக்கு புரிஞ்ச மாதிரி தான். எதுவும் டவுட் இல்லைன்னாக்கா நம்ம இந்த செஷன் க்ளோஸ் பண்ணி
சொல்லுங்க மாதாஜி சொல்லுங்க. அந்த தூய பக்தி சேவைக்கு மேலே உள்ள அனைத்தும் ஆன்சர் சொன்னீங்கல்ல, ஆமா அதுல முதல்ல இருக்கிறது வந்து ஏதாவது சங்கத்தில் இணையணும் அப்படின்னா அப்படின்னு தானே இருந்தது. சாது சங்கம், சாதுகள் சங்கம். ஆக்சுவலி இப்ப இல்ல நீங்க இப்ப எல்லாருமே பக்தி இப்ப நீங்க எல்லாரும் கூட இப்ப ஃபர்ஸ்ட் லெவல் என்ட்ரி பண்ணிருக்கீங்க இல்லைங்களா? நெக்ஸ்ட் செகண்ட் லெவல் போகும்பொழுது உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பக்தி விருக்ஷா அப்படிங்கிற ஒரு சங்கங்கள் இருக்கு இங்க. சோ இப்ப ஆல்ரெடி முன்னாடி செஞ்சவங்க எல்லாருமே அந்த சங்கத்துல இருக்காங்க. இப்ப விஜயகுமாரி மாதாஜி ஆல்சோ ஐ திங்க் ஷி இஸ் இன் ஒன் சங்கம். கிருஷ்ணா பிரபு ஆல்சோ இன் ஒன் சங்கம். ராதிகா மாதாஜி இஸ் இஸ் a லீடர் ஆஃப் ஒன் சங்கம் ஆல்சோ. சோ அந்த மாதிரி வந்து நம்ம வந்து பக்தியை வந்து பெருக்கணும்னா நம்ம வந்து we have to have an association. ஸோ அந்த அசோசியேஷன் என்ன பண்ணுவோம்னாக்கா பகவத்கீதையை படிப்போம், அப்புறம் பகவதம் படிப்போம், இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் ஆக்சுவலி. ஸோ அந்த அசோசியேஷன் வந்து கண்டிப்பாக தேவை. நீங்க வந்து நீங்க ஒருத்தரே வீட்டுல பக்தி பண்றேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து அப்புறம் ஆஃப்டர் சம் டைம் கோர்ஸ் ஆஃப் டைம் பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக செயல்கள்ல நம்ம மனசு கொஞ்சம் டைவர்ட் ஆச்சுன்னா வச்சுக்கோங்களேன், பக்தியே கூட நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்த அந்த அந்த குவாலிட்டியோட நம்ம பண்ண மாட்டோம் இல்லையா? அதே ஒரு டிவோட்டி அசோசியேஷன்ல இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா உதவி புரிதல், அதுக்கப்புறம் வந்து உபதேசித்து கொள்ளுதல், எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிற, ஒருத்தருக்கு தெரிஞ்சதை இன்னொருத்தருக்கு வந்து சொல்றது. ஸோ அத மாதிரி செய்யும் பொழுது நீங்க பக்தியில வந்து மேலும் மேலும் முன்னேறத்துக்கான மார்க்கத்துக்கு நீங்க செல்வீர்கள். அதனாலதான் லெவல் 2 இதெல்லாமே உண்டு. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து பண்ணணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி. இன்னொன்னு டொனேஷன்ஸ். ராதிகமா அந்த டொனேஷன்ஸ் இருக்கக்கூடிய பிடிஎஃப் இருக்கா? செக் மேம். என்னோட டவுட் மாதாஜி, அந்த நீங்க சொன்ன விஷயங்கள்லாம் கரெக்ட் தான். ஆனா இப்ப நம்ம இவ்வளவு நேரம் பகவத்கீதையில சொன்ன மாதிரி கடவுள் வந்து இந்த மாதிரி அப்படி சேர்ந்து பண்ணணும் அப்படின்றத எந்த இடத்துலயும் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லவே இல்லையே. நீங்க உங்களுடைய மனதுலதான் பக்தியா இருக்கணும் அப்படிதானே சொல்லிட்டே வராங்க. எஸ், பட் நீங்க ஒரு குரு கீழ இருக்கும்போது கண்டிப்பா குருனுடைய இது பத்தி சொல்றாங்க இல்லைங்களா? குரு பத்தி சொல்றாங்க. கண்டிப்பா ஒத்துக்கிறீங்க இல்லைங்களா? அது ஒரு அசோசியேஷன்ல வரும்பொழுது இப்போ ஒரு குருனாக்கா அவர் எத்தனை பேருக்கு எத்தனையோ சீடர்கள் இருப்பாங்க இல்லையா? கண்டிப்பாக. ஆமா, இது வந்து நீங்க வந்து பக்தி ரசாமிரத சிந்து இந்த புக்ஸ் எல்லாம் நீங்க படிக்கும்போது அதை பத்தி நீங்க இந்த பக்தியினுடைய நிலைகள் வந்து நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. ஒருவருடைய பக்தி லெவல் வச்சு பாத்தீங்கன்னாக்கா ஒரு டிவோட்டினுடைய லெவல் பத்தி நம்ம படிப்போம். ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிவோட்டி, செகண்ட் கிளாஸ் டிவோட்டி, தேர்ட் கிளாஸ் டிவோட்டி அப்படின்னாக்கா அதாவது கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உத்தம அதிகாரி, அந்த ரேஞ்ச்ல வருவாங்க ஒரு பக்தனுடைய லெவல். ஸோ அந்த இடத்துல வரும்போதும் நீங்க இதை பத்தி நிறைய படிப்பீங்க. இப்ப நீங்க பேசிக் கிளாஸ்ல தான் இருக்கீங்க, அதனால இப்ப இது வரைக்கும் தெரிஞ்சுக்கோங்க. தட்ஸ் இட். ஸோ நீங்க இதுக்கான விளக்கம் வந்து நீங்க வந்து டீட்டெயிலா படிப்பீங்க பின்னாடி. மாதாஜி ஒரு ஸ்மால் டவுட்டுங்க மாதாஜி. இன்னொன்னு கூட நீங்க ஐ திங்க் முடிச்சிட்டோம்ல பக்தி இதுல தான் வர்றது. ஆக்சுவலி ஐ டோன்ட் நோ, ஐ எம் நாட் ஏபிள் ரீகலெக்ட். அது 7th சாப்டரா இல்ல 9th சாப்டரான்னு தெரியாது. ஸோ பகவான் சொல்வார், என்னுடைய பக்தி சேவையில பாத்தீங்கன்னா எத்தனையோ பேர் வந்து பாத்தீங்கன்னா தன் வாழ்க்கையிலேயே அர்ப்பணிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஒருவருக்கு ஒருவர் உபதேசித்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அது எல்லாமே நம்ம ஐ திங்க் ஐ ஹவ் டன் தட் பார்ட் ஆல்சோ. ஸோ அதையும் நான் சொல்லியிருக்கேன். ஒருவருக்கு ஒருவர் எப்படி உபதேசித்து கொள்ள முடியும்னா அந்த அசோசியேஷன் இருந்தா மட்டுமே வந்து உபதேசித்து கொள்ள முடியும். ஸோ வித்தவுட் அசோசியேஷன் நீங்க யாருக்கு போய் உபதேசம் பண்ண முடியும்? கண்டிப்பாக முடியாது இல்லையா? ஸோ அசோசியேஷன் ஆஃப் டிவோட்டிஸ் வந்து இட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ உங்களை நீங்க பக்தியில எடுத்துட்டு போகணும்னாக்கா அசோசியேஷன் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். எஸ். வேற யாரோ என்னவோ கேட்டாங்களே. விஜயகுமாரி மாதாஜி நீங்களா கேட்டீங்க? யாரோ ஏதோ கேட்க வந்தாங்க, நான் எக்ஸ்பிளனேஷன் பண்ணிட்டு இருந்தேன். வேற ஏதோ டவுட்ஸ் இல்லைன்னா நாம இந்த செஷனை க்ளோஸ்